ஹாய் எவ்ரிவன், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வெல்கம் டு ரேஷ்மு டைரிஸ் தமிழ். இன்றைக்கி வந்து ரொம்ப நல்ல சக்தியுடைய பாலக்கீரை பருப்பு கடையல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பாலக்கீரை குழம்பு. பாலக்கீரையை வாங்கி இந்த மாதிரி அந்த முனையை மட்டும் கட் பண்ணிவிட்டு இலையை வந்து இந்த மாதிரி கிள்ளி வச்சுக்கணும். அந்த கீழே இருக்க தண்டு பகுதியை எடுத்துகிட்டு மீதி இருக்க இலையை மட்டும் நீங்கள் நம்ம குக்கரில் வெங்காயம், தக்காளி, இப்படி தான் வந்து பூண்டு ஒரு 5 பல், அப்புறம் பச்சை மிளகாய் எடுத்துக்க, இது எல்லாத்தையும் வந்து ஒரு கிண்ணத்தில் போட்டு குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. அந்த வேக வச்ச கடைசல் தான் இது. இதை இப்போ நம்ம அடுப்பில் வச்சு கொதிக்க விடலாம். இது வந்து நல்லா கொஞ்சம் கொதித்ததுக்கப்புறமா நம்ம இதில் வந்து கீரையை ஆட் பண்ணிக்கலாம். கீரையை வந்து நல்லா 2 டைம்ஸ் ரன்னிங் வாட்டரில் நல்லா கழுவிக்கோங்க. ஒரு முறை கழுவிட்டு எடுத்து வச்சுட்டு மறுபடியும் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அதில் இருக்கிற மண்ணெல்லாம் வந்து போயிடும். இப்போது நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்க இந்த கடையில் வந்து நம்ம இந்த கீரையை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இந்த கீரை நல்லா வேகணும். இப்படி தொட்டு பார்த்தா வந்து அப்படியே சாஃப்டாக கரையணுமா, அந்த அளவுக்கு வந்து கீரை வந்து வேகணும். ஸோ நீங்கள் ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அப்படியே இதை வச்சுருங்க. கீரையை வந்து எப்போவுமே மூடி வைக்கக்கூடாதான். ஏன்னா அதில் இருக்கிற அந்த மூடி வச்சா அந்த தட்டிலேருந்து வர தண்ணி வந்து ஆகதான். எங்கள் அம்மா சொன்ன டிப் தான். நீங்கள் வந்து கீரையை வந்து மூடி வைக்கக்கூடாது. எந்த கீரை செஞ்சாலுமே சரி மூடி வச்சு சமைக்கக்கூடாது. அப்படியே கடாயில் செய்யலாம், இல்லை குக்கரில் செய்யலாம். நம்ம ஆல்ரெடி என்ன போட்டிருக்கோன்னா வெங்காயம், தக்காளி, பூண்டு, பச்சை மிளகா. இப்போது கீரையை வந்து நம்ம போட்டோம். கீரை நல்லா கொதிக்கட்டும், அதே மாதிரி நல்லா பாயில் ஆகட்டும். நல்லா வெந்த பிறகு நம்ம வந்து உப்பு, தேவையான அளவு, தேவைன்னா காரம், அப்புறம் புளி ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ கொதிக்குது, ஆனால் இன்னும் வந்து சரியாக மசியலை. இப்போ நல்லா மசியட்டும். நான் மறுபடியும் வந்து அதே மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சிடுறேன். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நல்லா வெந்திருக்கு. இப்போ வந்து நம்ம பருப்பு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். பருப்பை வந்து ஃபஸ்ட்டு வேக வச்சு வச்சுக்கோங்க. அதை வந்து இதோட சேர்த்துட்டு கொதிக்க விடலாம். இப்போ அதே மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுடலாம். இப்போ தேவையான அளவு உப்பு, அப்புறம் புளி, புளியை சேர்த்துட்டு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு காரம் வேணும்னா இன்னும் கூட நீங்கள் மிளகாய் போட்டுக்கலாம். இப்போ குழம்பு வந்து நல்லா கொதித்து வந்து நல்லா ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம தாளித்து அதில் கொட்டிக்கலாம். ஒரு கடாயில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் வந்து கடுகு 1 ஸ்பூன், அப்புறம் சீரகம் 1 ஸ்பூன், அப்புறம் வெந்தயம் போட்டுட்டு அப்புறம் பெருங்காயம். நல்லா இது பொரிஞ்சு வந்தப்புறம் இதை எடுத்து அந்த குழம்புல ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு கொஞ்சம் கொதிக்க விடுங்க சிம்மில் வச்சு. இப்போ நாம் குழம்பு எடுத்து கடைஞ்சிக்கலாம். உங்களுக்கு வந்து கையில் கடைய முடியலைன்னா நீங்கள் வந்து மிக்சியில் ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு ஒரு லைட்டாக ஒரு சுற்றி எடுத்துக்கோங்க. நாங்கள் வந்து கையில் தான் கடைஞ்சோம். ஸோ இந்த அளவுக்கு இது இருந்தது. உங்களுக்கு வேணும்னா இன்னும் நைஸாக வேணும் அப்படின்னா கூட நீங்கள் வந்து இன்னும் நல்லா கடைஞ்சிக்கலாம். ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. இந்த நீங்களும் இந்த பாலக்கீரை ட்ரை பண்ணி பாருங்கள். ஆர் மசியல் குழம்பு வந்து செஞ்சு பாருங்கள், எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லுங்கள். நீங்கள் வந்து மிக்சியில் போடுறதுனா வந்து லைட்டாக சுற்றிக்கோங்க. ரொம்ப நீங்கள் வந்து போட்டிங்கன்னா ரொம்ப பேஸ்ட் மாதிரி ஆகிடும். சில பேருக்கு அது பிடிக்காது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். நீங்கள் இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ரேஷ்மு டைரிஸ் தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய் அண்ட் டேக் கேர்.